வணக்கம் அன்பு நேயர்களே, பழங்காலத்து சமையலில் தங்களை அன்புடன் வரவேற்பது ஷெஃப் ஜெகதீஷ் கருப்பையா. நான் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நரளக்களி என்பது. நரளக்களி என்பது வந்து மிகவும் ஒரு மகத்துவமான ஒன்று. இது வந்து காட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வேரை வெட்டி கொண்டாந்து அதை சிறிது சிறிதாக கழித்து அதை சாறு பிழிந்து எடுத்து களி கிண்டி உட்கொள்ள வேண்டும். அதில் நிறைய கிடைக்க பெறக்கூடிய நன்மை என்னவென்று பார்த்தீங்கன்னா, அதாவது இது கர்ப்பிணி பெண்களுக்கு தான் அது கொடுப்பாங்க மிகவும். ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கும்போது ஒரு சில சத்து குறைபாடுகள் ஏற்படும். இது வந்து அதை பூர்த்தி செய்கிறது. என்னதுன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வேறு இது. இந்த வேறு ப்ளஸ் உபாதைகள் நிறைய வரும். அதாவது கரப்பான் இது போன்ற வாதம் இது போன்ற வரக்கூடிய இது இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த களியை தின்றால் அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்காது. இந்த களி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சாறை பிழிந்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த சாறை இப்போ எங்கள் அம்மா வணக்கம் வணக்கம் எங்கள் அம்மா இன்னைக்கு நரளக்களி பண்ண ராஜா கண் அம்மாள் நரளக்களி செய்ய போகிறேன். செய்முறையை அவங்க சொல்லுவாங்க. கொஞ்சம் பச்சரிசி மாவு போடணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு வந்து நல்லா கிண்ட வேண்டும். இந்த பதத்துக்கு நல்லா களி மாதிரி வரும். இது வந்து அந்த சாறு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா வந்து இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்காமலும் வந்து நல்லா ஒரு இதாக திக்காக வரும். இது சிறிதளவு உப்பு சேர்க்க வேண்டும். இது அதாவது ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஆக்சுவலி குயிக்காகவும் ஆகிடும். இது அவ்வளோதானம்மா? போதுமா? இன்னும் கொஞ்சம் கட்டியாக இன்னும் கட்டியாக இது வந்து மிகவும் துவர்ப்பு தன்மையுடையது. அதனால் என்ன பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் பனவெல்லம் இல்லாட்டி சர்க்கரை சேர்த்து தான் நம்மளால் சாப்பிட முடியும். மிகவும் வந்து துவர்ப்புடையது. அதனால் நம்ம ஆக்சுவலி அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு இப்போ உள்ள நம்மளால் வந்து அவ்வளவு துவர்ப்பு தன்மையை நம்மளால் சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக கொஞ்சம் சிறிதளவு நான் சர்க்கரை சேர்த்துக் கொள்கிறேன். பனவெல்லம் சேர்த்தால் மிகவும் நல்லது. தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்து இப்பொழுது நரளக்களி ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு ஏன்னா வாட்டர் கண்டென்ட் நான் முதல்ல சொன்னேன் வந்து தண்ணி சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து இவ்வளோ இதாக இருக்கும். இது நம்ம ஆற வைத்தோம்னா ரொம்பவும் கெட்டியான ஒரு தன்மை வந்துடும்.
சுவையான சத்தான பழங்காலத்து சமையலில் நமது நரளக்களி என்று தயாராகி உள்ளது. நான் பருக இருக்கிறேன். தாங்களும் தங்களது வீட்டில் செய்து பருக வேண்டும் என்பது என்னுடைய நன்றி. வணக்கம். நன்றி, வணக்கம்.